எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு இடத்துக்கு நான் வந்திருக்கேன். அயான் நேச்சர் கேர், ஒரு முக்கியமான ஒரு இடம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விதமான தெரப்பீஸ்லாம் இருக்குது. அது என்னென்ன மாதிரி தெரப்பீஸ்லாம் அதெல்லாம் அட்வென்ச்சர் பண்ணுறதுக்காக தான் வந்திருக்கேன். பாத்தீங்கல்ல, எப்படி இருந்தனா எப்படி ஆயிட்டேன் அப்படிங்கிற ஒரு டயலாக், ஒரு எடுத்துக்காட்டா இருக்கு இந்த ஃபேஸ். இங்கதான் வந்து நான் ஒரு முக்கியமான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டேன். அது என்ன பாத்தீங்கன்னா ஃபேஷியல் கப்பிங் வித் ஹைட்ரா. ஸோ இது பண்றதுனால என்ன டெக்னிக் அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து ஸ்கின் க்ளோ இருக்கும், பிக்மெண்டேஷன்லாம் கிளியர் ஆயிரும், ஒரு ஒயிட்னிங் இருக்கும், அது எல்லாத்துக்கும் மேல பிளட் சர்க்குலேஷன் சூப்பரா இருக்கும். ஸோ இந்த மாதிரி இன்னும் நிறைய பெனிஃபிட்ஸ்லாம் இருக்கு. நானே வந்து ஆஃப்டர் த தெரப்பி வந்து எனக்கே கொஞ்சம் ஃபீல் ஆகுது, நம்ம என்னோட ஸ்கின்னே கொஞ்சம் க்ளோ ஆன மாதிரி. அண்ட் இன்னும் 2 நாளுக்கு அப்புறம் இன்னும் செமையா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்க எல்லாருமே கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க, வேற லெவல்ல இருக்கும். அண்ட் நீங்களும் என்ஜாய் பண்ணுவீங்க. ஒரு வாட்டி நீங்க வந்துட்டீங்க திருப்பி வருவீங்க. அது மட்டும் இல்லாம ஹிஜாமா அப்படிங்கிற ஒரு சூப்பரான ஒரு தெரப்பி இருக்கு. ஹிஜாமா வந்து நிறைய பேருக்கு தெரியாது. ஆக்சுவலா அதோட பெனிஃபிட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம வந்து நிறைய நோய்கள்லாம் நம்ம உடம்புல இருக்கும். அதுக்காண்டி நம்ம நிறைய மாத்திரை மருந்துலாம் சாப்பிட்டுருவோம் இல்லையா. ஸோ உடம்புல உள்ள கழிவை வெளியேற்றுறதுக்கு ஒரு சூப்பரான ஒரு தெரப்பிங்கிறது வந்து ஹிஜாமா. ஏன்னா நீங்க ஒரு வாட்டி வந்து ட்ரை பண்ணீங்கன்னா தெரியும், உங்க உடம்புல உள்ள அந்த டீடாக்ஸ் ஆகும் பாடி, அதாவது அந்த உள்ள தேவையில்லாததெல்லாம் அசால்ட்டா வெளியில போயிடும். ஒரு செட்டிங்லேயே உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றம் தெரியும். ஸோ கண்டிப்பா நீங்க ட்ரை பண்ணணும் ஹிஜாமா. அந்த அடுத்ததா ஒரு முக்கியமான விஷயம் ஃபயர் கப்பிங் அப்படிங்கிற ஒரு தெரப்பி இருக்கு. ஸோ அந்த தெரப்பியோட பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் உடம்புல ஏதாவது பிடிச்சிருக்கும்ல, தசை பிடிப்பு அந்த மாதிரி இருந்ததுன்னா இமீடியட்டாக ஒரு ரிலீஃப் கிடைக்கும் நீங்கள் அதை பண்ணி பார்த்ததுக்கு அப்புறமே. அது மட்டும் இல்லாமல் உங்கள் உடம்பு வலி வந்து ரிலீஃப் ஆகும். இது எல்லாத்துக்கும் மேலே இந்த கிட்னி ஸ்டோன் அந்த மாதிரி நிறைய பேருக்கு இருக்கும் இல்லைங்களா, அது வந்து நீங்கள் ஒரு வாட்டி ஃபயர் கப்பிங் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது தொடர்ச்சியாக எடுத்துக்கிறது மூலமாக அதுக்கும் ஒரு பெரிய ரெமெடி கிடைக்கும். ஸோ இவ்வளவு பெனிஃபிட்ஸ் உள்ள ஃபயர் கப்பிங்கை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணணும். எங்கன்னு பார்த்தீங்கன்னா அயான் நேச்சர் கேர். மக்களே, அடுத்து நான் ஒரு முக்கியமான விஷயம் வந்து அயான் நேச்சர் கேரில் ட்ரை பண்ண போகிறேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா கேரளா ஆயில் மசாஜ் தெரப்பி. ஜெனரலாகவே நீங்கள் நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஏன்னா மசாஜுங்கிறது வந்து ஒரு உடம்புக்கு வந்து ஒரு ரிலீஃப் கொடுக்கும். நம்ம உடம்புல ஏதாவது பிடிப்பு இல்லை வலிகள் இருந்தால் அது கொஞ்சம் நிவாரணம் கிடைக்கும். அதுதான் இங்கே. ஆனால் கேரளன் ஸ்டைலில் ஒரு ஆயுர்வேதிக் முறையில் பண்ண போகிறாங்க. ஸோ அடுத்து என்னுடைய நெக்ஸ்ட் ஆப்ரேஷன் கேரளா ஸ்டைல் மசாஜ் தெரப்பி. ஸோ நான் ஏன் வந்து இதை வந்து முக்கியமாக நான் விரும்புகிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து நிறைய ஷூட்டிங்ஸ்லாம் போவேன், நிறைய ஒர்க் ஈவெண்ட்ஸ் அந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ என்னோட உடம்புல ரொம்ப வலிக்கும். ஸோ அந்த டைமில் இது ஒரு வாட்டி வீக்லி ஒன்ஸ் அந்த மாதிரி பண்ணால் கூட ஓகே தான். ஸோ பண்ணோன்னா நம்ம உடம்புக்கு ஒரு பெரிய ரிலீஃப் கிடைக்கும். அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது, ஆஃப்டர் மசாஜ் இமீடியட்டாக உங்களுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க, அதுலேயும் உங்களுக்கு ஒரு பெரிய ரிலீஃப் கிடைக்கும். மக்களே, ஸோ இந்த அயான் நேச்சர் கேரில் என்னென்ன இருக்குன்னு நான் சொன்னேன். பட் இது எங்கே இருக்குன்னு நான் சொல்லலை. இப்போ பாருங்க, இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய வடபழனி டிப்போவுக்கு ஆப்போசிட்டில் தோஷி கார்டன் அப்படிங்கிற ஒரு பெரிய காம்ப்ளெக்ஸ் இருக்குது. அங்கே தான் இந்த ஃப்ளோரில் இருக்குது. E9 மறந்துடாதீங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ரைட்டில் லாஸ்ட் சைடு வந்தீங்கன்னா நம்ம கடை தான். ஓகே.